வணக்கம், நான் நம்ம தமிழ் பொண்ணு பேசுறேன். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள்பட்ட சளி. ரொம்ப நாளா உள்ளுக்குள்ள ஒரு கட்டியா இறுக்கமா சளி இருக்குது, வெளியே ஏற்றணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த ரெமெடி உங்களுக்கானதான். சேவ் பண்ணிட்டு மறக்காம ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா இந்த ரெமெடி 3-2-1 அப்படின்ற ஒரு ஃபார்முலா பேசிஸ்ல இருக்கு. ஸோ இந்த 3-2-1 ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நொச்சி இலைகள், 2 துளசி இலைகள், அப்புறம் 1 பிஞ்ச் ஆஃப் டர்மரிக். இந்த மூணையும் நல்லா தண்ணீர்ல கொதிக்க விட்டு இந்த தண்ணீரை நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது நாள்பட்ட சளி உங்களுக்கு நல்லாவே குணமடையும். இந்த நொச்சி இலையில பாத்தீங்கன்னா வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக போராடக்கூடிய சக்தி இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. ஸோ மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி நிறைய ஹெல்த் டிப்ஸ் பார்க்கணும்னா நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க.